Hi friends, இந்த வீடியோவில் ரெஃப்ரிஜிரேட்டர் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு புதுசாக ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் சாம்சங் பிராண்டில் வாங்கிட்டு இருந்தேன். அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூஸ், எப்படி கூலிங் இருக்குது, என்ன ஏதுன்றது ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்சங் ரெஃப்ரிஜிரேட்டரோட க்ளோசர் லுக் இது தான். ஃப்ரண்ட் வியூ ரொம்ப லுக்காக இருக்குது. நான் எடுத்த கலர் சில்வர் கிரே. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுதான் இன்னர் வியூ. ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. உள்ளே 3 டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அதனுடைய வெயிட்டு வந்து 175 kg தாங்குன்னு சொல்லிட்டு கம்பெனியில் சொன்னாங்க. மில்க் ட்ரே, வெஜிடேபிள் ட்ரே, ஃப்ரீசர்னுடைய மூடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அக்கர்லிக்கில் செஞ்சுருக்காங்க. அதனால் கூலிங் ரொம்ப நேரம் நிற்கும். ஃப்ரீசர்னுடைய க்ளோசர் லுக்கு தான் இப்போ பார்க்குறீங்க. கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்குது. ஐஸ் ட்ரே வைக்கிறதுக்கு நல்ல ஸ்பேஸான இருக்குது. மில்க் ட்ரே வந்து நல்லா கொஞ்சம் இன்டெப்த்தாக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் அதிகமான பால் பாக்கெட் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க வெஜிடேபிள் ட்ரே கொஞ்சம் அக்கர்லைக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஸ்டைலாக கொடுத்துருக்காங்க. அதனால் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் நிறையா வைக்கலாம். ரைட் சைடில் இருக்கிற வாட்டர் பாட்டில் ட்ரே பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில்லாம் ஈஸியாக ஃபிட் ஆகும். ஃபுல் ஃப்ரிட்ஜினுடைய க்ளோசர் வியூ இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன்.